உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒன் டே அட்வென்ச்சரா வாட்டர்ஃபாலோட சேர்ந்து ஒரு ஸ்பாட் போகணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்க நான் சொல்றேன், காலையில 6 மணிக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கார்ல தூக்கி போட்டு கிளம்புனீங்கன்னா ஷார்ப்பா 12 o'clock ஒகேனிக்கல் போய் சேர்ந்துருவீங்க. நேரா பரிசலுக்கு போறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ஒரு 400 இருந்து 500 குள்ள ஒரு மீனை வாங்கி பக்கத்துல இருக்க ஈஸ்வரியக்கா கடையில கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்போ ஃப்ரையோ இல்ல சாப்பாடோ எல்லாத்தையுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அப்படியே பரிசல்ல ஏறதுக்கான ஸ்பாட்டுக்கு வந்தீங்கன்னா ஹேண்ட் கேஷ்ல 1500க்கு 4 பேருக்கு டிக்கெட் தருவாங்க. ஏன்னா போன் பே ஜிபேல எக்ஸ்ட்ரா செலவாகும். அதனால ஹேண்ட் கேஷ்ல வாங்கிட்டு லைஃப் ஜாக்கெட் போட்டு நேரா பரிசல்ல ஏறினீங்கன்னா அங்க இருந்து இன்னொரு ஸ்பாட்டுக்கு கூட்டு போய் அங்க இருந்து வேற பரிசல்ல மாத்தி உங்களை ரவுண்ட் அடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரவுண்ட்ஸ்ல ஸ்பாட் மட்டும் சுத்தி காட்டுறது இல்லாம நீங்க உட்கார்ந்திருக்க பரிசல்லையும் உங்களை சுத்தி காட்டுவாங்க. வியூவும் செம பயங்கரமா இருக்கும். கர்நாடகா தமிழ்நாடு பார்டர்ல நீங்க போட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எங்க நேரம் சேர்ந்து மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் ஒரு 1.5 hour கழிச்சு வெளியில வந்தீங்கன்னா பக்கத்துல இருக்க ஒரு வாட்டர் ஃபால்ல குளியல்ல போட்டு செம பசியில வரும்போது அப்பவே சூடா ரெடி பண்ண மீன் குழம்பும் ஃப்ரையோட வச்சு சாப்பிடும்போது பக்கா ஃபினிஷிங்கா இருக்கும். சோ ஃபைனலா சமைச்சதுக்கு அந்த அக்காக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அங்க இருந்து ஒரு 4 மணிக்கு கிளம்பினா ஒரு 10:30க்குள்ள நீங்க சென்னைக்கே வந்து சேர்ந்துடலாம். அண்ட் ப்ரோ, இது எல்லாத்துக்கும் ஒரு கைடு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவர் மசாஜ் கூட பண்ணி தருவாரு. சோ கைஸ், இப்பவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப் கிட்ட ஷேர் பண்ணிட்டு ஒன் டே பிளான் தான் மச்சான்னு சொல்லி வீக்கெண்டோ வீக் டேவோ பிளான் பண்ணி போய் என்ஜாய் பண்ணுங்க.